ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஜீசஸ் அசிஸ்ட். இந்த சேனலில் நம்ம பைபிளில் இருக்கிற எல்லா ஸ்டோரிஸை பற்றி பார்க்க போகிறோம். 5ஆம் கதை வெள்ளம். ஆதியாகமம் 6 முதல் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வரை. மக்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவத்திற்குள் சென்ற பின் அவர்கள் மிகவும் பொல்லாதவர்களாக மாறினார்கள். அவர்களின் எண்ணங்களும் செயல்களும் தீயவையாக மாறியது. தான் படைத்த மக்களை அழிக்க வேண்டும் என்று தேவன் அறிந்திருந்தார். ஆனாலும் நோவா என்ற மனிதன் தேவனோடு நடந்தான். கர்த்தர் அவனை நோக்கி, மக்கள் பொல்லாதவர்கள் என்பதால் நான் பூமி எங்கும் வெள்ளத்தால் அழிக்கப் போகிறேன். எனவே பூமியில் உயிரை பாதுகாக்க நான் உன்னுடன் ஒரு ஒப்பந்தம் செய்கிறேன். ஒரு பேழையை கட்டவும். நீ பயன்படுத்த விரும்பும் சரியான பரிமாணங்களை நான் உனக்கு தருவேன். நீ பேழையை செய்த பிறகு ஒரு வெள்ளம் பூமியில் உள்ள எல்லா மனிதர்களையும் விலங்குகளையும் கொல்லும். நீயும் உன் வீட்டாரும் காப்பாற்றப்படுவீர்கள். அதேபோல் நீ எடுத்து செல்லும் விலங்குகளும் காப்பாற்றப்படும். தேவன் நோவாவுக்கு பேழையை செய்யும் வழிமுறைகளை வழங்கினார். தேவன் சொன்னபடியே நோவா செய்தார். நோவாவும் அவரது 3 மகன்களும் பேழையை கட்டினார்கள். அது முடிந்ததும் தேவன் நோவாவை நோக்கி, நீ உன் குடும்பத்தினருடன் பேழைக்குள் சென்றுவிடு. 7 நாட்களுக்கு பிறகு பூமியில் தண்ணீர் விழும். இந்த பேழையில் உள்ளவர்களை தவிர எல்லா மனிதனும் விலங்குகளும் அழிக்கப்படும் என்றார். ஆகவே நோவாவும் அவருடைய மனைவியும் மகன்களின் மனைவிகளும் பேழைக்குள் சென்றனர். அவர்கள் பேழைக்குள் சென்றதும் விலங்குகளும் பறவைகளும் ஆண் பெண் என ஜோடிகளாக வர ஆரம்பித்தனர். 7 ஜோடி சுத்தமான விலங்குகளும் 7 ஜோடி பறவைகளும் மீதமுள்ள எல்லா வகையான விலங்குகளும் ஒரு ஜோடியாக மட்டுமே வந்தன. எல்லா விலங்குகளும் நோவாவும் அவனது குடும்பத்தினரும் பேழைக்குள் சென்ற பிறகு தேவன் பேழையின் கதவை மூடினார். 7ஆம் நாளில் வானத்திற்கு மேலே இருந்த நீர் பூமியில் விழத் தொடங்கியது. அதே நேரத்தில் பூமி வெடித்தது. நிலத்தின் அடியில் இருந்து நீரூற்றுகள் வந்தது. நீர் மலைகள் கீழே பாய்ந்து பள்ளத்தாக்குகளை நிரப்பியது. இறுதியில் அது முழு பூமியையும் உள்ளடக்கியது. மக்கள் மற்றும் விலங்குகள் அனைத்தும் அழிக்கப்பட்டன. அந்த நீர் நோவாவின் பேழையை உயர்த்தியது. பூமி எங்கும் அழிக்கப்பட்ட போது பேழையில் இருந்த மக்கள், விலங்குகள் மற்றும் பறவைகள் பாதுகாப்பாக இருந்தன. அந்த நீர் பிரளயம் 40 நாட்கள் நீடித்தது மற்றும் உலகம் முழுவதையும் உள்ளடக்கியது. பின்னர் அது நின்றுவிட்டது. மழை பெய்ததை நிறுத்தி நோவாவின் பேழை 110 நாட்கள் தண்ணீரில் மிதந்தது. நீரை உலர வைக்க பூமியின் குறுக்கே காற்று வீசியது. இறுதியாக பேழை அரராட் என்ற மலையில் இறங்கியது. நோவா இன்னும் 4 மாதங்கள் காத்திருந்தார். பின்னர் பூமியில் இருப்பதை காண ஜன்னலை திறந்தார். அவர் ஒரு காக்கையை அனுப்பினார். ஆனால் அது திரும்ப வரவில்லை. அடுத்து அவர் ஒரு புறாவை அனுப்பினார். அது பறந்து சென்றது. ஆனால் கூடு கட்ட இடம் கிடைக்கவில்லை. விரைவில் அது பேழைக்குள் திரும்பினது. நோவா அந்த புறாவை தன்னிடம் சேர்த்து கொண்டான். 7 நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் புறாவை வெளியே அனுப்பினார். அன்றிரவு புறா ஒரு ஆலிவ் இலையுடன் திரும்பி வந்தது. தாவரங்கள் மீண்டும் வளர்க்கின்றன என்பதை நோவா அப்பொழுது அறிந்தான். அவர் இன்னும் 7 நாட்கள் காத்திருந்து மீண்டும் புறாவை வெளியே அனுப்பினார். இந்நேரம் அந்த புறா திரும்பி வரவில்லை. 1 மாதத்திற்கு பிறகு நோவா பேழையில் இருந்த கதவை
மழைப்பொழிவை அகற்றி பூமி வறண்டு இருப்பதை கண்டார். தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன் குடும்பத்தினரும் விலங்குகளும் பேழையை விட்டு வெளியே வாருங்கள் என்றார். அவர்கள் பேழைக்கு வெளியே வந்ததும் தேவனை வணங்குவதற்காக நோவா ஒரு பலிபீடத்தை கட்டினார். கர்த்தர் பலியை ஏற்றுக்கொண்டு, இனி ஒருபோதும் நான் பூமியை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன். நீங்கள் பெருகி மீண்டும் பூமியை மக்களால் நிரப்ப வேண்டும் என்றார். தேவன் நோவாவையும் அவருடைய குடும்பத்தினரையும் நோக்கி, மேகங்களை பார்த்து வானவில்லை காண்க. நான் அதை பார்க்கும் போதும் நீங்கள் அதை பார்க்கும் போதும் இந்த வாக்குறுதியை நினைவில் வையுங்கள். ஒரு வெள்ளம் மீண்டும் முழு பூமியையும் அழிக்காது. இது உங்களுக்கு நான் அளித்த வாக்குறுதியாகும்.